ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பேர்ட்ஸ் லவர் என்ஜி. போன வாரம் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், புறா வந்து ஒரு காலில் நின்னா தத்ரோன் வீட்டில் சொல்லியிருப்பாங்கன்னு. அதுக்கு நீங்கள் என்ன பதில் தரணும்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன். அதை கேளுங்க. அதை கேட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் புரிய வைக்கலாம். பறவைகளின் கால்கள் வெப்ப இழப்பை குறைக்க ஒரு தழுவலை கொண்டுள்ளன. சூடான இரத்தத்தை கால்களுக்குள் கொண்டு செல்லும் தமனிகள் பறவையின் இதயத்திற்கு குளிர்ந்த இரத்தத்தை திருப்பி அனுப்பும் நரம்புகளுடன் தொடர்பு கொள்கின்றன. தமனிகள் நரம்புகளை சூட்டேற்றுகின்றன, மேலும் ஒரு காலில் நிற்பதன் மூலம் ஒரு பறவை அதன் இறகுகள் இல்லாத கால்கள் மூலம் இழக்கப்படும் வெப்பத்தின் பாதி அளவை குறைக்கிறது. இந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ யாராச்சும் இந்த மாதிரி உங்களுக்கு சொன்னாங்கன்னா இந்த ஆடியோ நீங்கள் கேட்டுக்கின்னு நல்லா புரிஞ்சுக்கின்னு இதை அவங்களுக்கும் புரிய வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு சண்டே ஃபண்டே கொஸ்டினுக்கு ரெடியாக இருங்க. நாளைக்கு ஒரு கொஸ்டினோட வரேன். அண்டில் தென் பாய் வித் பேர்ட்ஸ் லவர் என்ஜி.